தண்ணியில் இது வரைக்கும் நான் இந்த ஸ்பீடில் போனதில்லை இது வரைக்கும். அப்போ கைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் யூடியூப் சேனல். கைஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன கண்டென்ட்டோடு வந்திருக்கிறோன்னா, அதாவது நம்ம பைக்கை ரோட்டில் ஓட்டி பார்த்துருப்பீங்க, பைக்கை தண்ணியில் ஓட்டி பார்த்துருப்பீங்களா? இல்லை, அதே தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். என்னடா ஃபைஸில் லூஸ் மாதிரி பேசுகிறோம் அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஒரு ஸ்பீட் போட், அதாவது ஜெட்ஸ்கியை வந்து மோட்டோ விளாகிங்கில் எடுக்க போகிறோம். நானும் பார்த்துட்டே இருந்தேன், இது வரைக்கும் யாருமே அந்த மாதிரி தமிழில் பண்ணலை. சரி ஓகே ட்ரை பண்ணலாம் நம்ம அப்படின்ட்டு நம்ம உக்கடம் பார்க்கில் வந்து ஜெட்ஸ்கி புதுசாக போட்டிருக்கிறாங்க. ஓகே போய் அதை நம்ம ட்ரை பண்ணிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம உக்கடம் ஐ லவ் கோவை பார்க்குக்கு தான் போயிட்டுருக்கோம். போயிட்டு அங்கே ஜெட்ஸ்கிக்கு டிக்கெட் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, டிக்கெட் எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சுட்டு நம்ம ஜெட்ஸ்கி மோட்டோ விளாகில் பார்க்கலாம். ரோட்டில் ஓட்டுறது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ்னால், அது தண்ணியில் இது வரைக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த மாதிரி பண்ணணும்னு. பட் ஆனால் நல்லா இருக்கும்னு நினச்சேன், இது வரைக்கும் யாரும் பண்ணல. ஸோ அதை நம்ம ட்ரை பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணிட்டேங்க. ஓஹோ செம்ம டிராஃபிக்கு. ஓகே கைஸ், நான் அப்படியே அந்த ஐ லவ் கோவை பார்க்குக்கு போயிட்டு அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறேன். அச்சோ காய்ஸ், நம்ம இப்போ ஐ லவ் கோவை பார்க்குக்கு பக்கத்தாடி இல்லை பார்க்குக்கே வந்தாச்சு. உள்ளே போயிட்டு ஜெட்ஸ்கி எப்போது என்ன டைமிங்குன்னு பார்த்துட்டு ஒரு ரைடு போக வேண்டியதாக ஜெட்ஸ்கியில். எங்கே நம்ம பையன் முன்னாடியே வந்தான், எங்கே நிற்கிறான்னு தெரியல. கோவை பார்க்கில் வந்து ஜெட்ஸ்கி வந்து புக் பண்ணிட்டோம். இங்கே வந்து டிக்கெட்டுக்கு ப்ரைஸ் எல்லாமே போட்டிருக்கிறாங்க பார்த்துக்கோங்க. ஜெட்ஸ்கிக்கு ஒரு ரவுண்டுக்கு 500 ருபீஸ். கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது. காய்ஸ் நம்ம இப்போ டிக்கெட் எடுத்துட்டோம். ஜெட்ஸ்கிக்கு பார்த்திங்கன்னா 1 பர்சனுக்கு 500. சும்மா பேப்பரில் தான் எழுதி கொடுத்துருக்குறாங்க நார்மலாக. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்க்குறதுக்கு இடம் ஃபுல்லாக நல்லா தான் இருக்குது. இப்படி தாண்ட கீழே வர சொன்னாங்களோ. ஆமாம். ப்ரோ ஜெட்ஸ்கியில் போயிட்டு வரேன், எப்படி இருக்குன்னு போயிட்டு வந்து சொல்கிறேன். வா வா வா, ஏய் வாடா, சும்மா வா. ப்ரோ எப்படி 1 ரவுண்ட் அடிப்பீங்களா? அடிங்க. அம்மா இந்த லைஃப் ஜாக்கெட் தாங்குமாடா? எனக்கு பயமாக இருக்குடா, காற்று மாதிரி இருக்குது. சும்மா விழுந்துட்டோம்னா மேலால் இங்கே தான் இருக்கிறோன்னு காமிக்கிறதுக்காகவா? எனக்கு பயமாக இருக்குடா, இவனுக்கு கூட போகிறதுக்கு. தள்ளிக்கின்னு விட்டானுங்கண்ணா உள்ள. शूज कल्टी ஏன்னா பூட்ல போற கூடாது. ஷூ கழட்டணுமாமா? புரியல. டேய் என்னடா அங்க போயிருச்சு அதுக்குள்ளார? செத்தே நினைக்கிறேன். அட ஷூ போட கூடாதா? தெரியலையே. போயிட்டு வச்சுக்க. ப்ளீஸ் லாக். கைஸ் வந்துட்டோம், ஜாக்கெட்லாம் போட்டு ரெடி ஆகிட்டோம்.
கொஞ்சம் ஜர்க்காக தான் இருக்கு இல்லைடா? உனக்கு எப்படி இருக்கு? ஒருவேளை நம்ம போகிறத பார்க்குறதுக்கு இத்தனை ஆடியன்ஸா? இங்கே பாருங்க காய்ஸ், எல்லாம் அவர் எப்படி தரமாக சுற்றுன்னு சுற்றுறாரு பார்த்தாலே. இது வா ப்ரோ பிஸ்மில்லா. ஓகே ப்ரோ, இதான் க்ரீ. காய் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தூக்குதுரோ. ப்ரோ என்ன தாறுமாறா ஓட்டுறீங்க? இங்கே பாருங்க 70 கிலோமீட்டர் ஸ்பீடில் தண்ணியில் போயிட்டு இருக்கிறோம் நம்ம இப்போ. சூப்பர். ஓய் தண்ணியில் இது வரைக்கும் நான் இந்த ஸ்பீடில் போனதில்லை இது வரைக்கும். கைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. கைஸ் முடிஞ்ச அளவுக்கு தான் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னு தெரியுமா, இவர் அப்படி சுற்றுன்னு சுற்றுறாருங்க தண்ணியில். 80 போயிட்டு இருக்குது. யாராச்சும் என்ன காப்பாத்துங்களேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. கைஸ் நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஜெட்ஸ்கியில் போயிட்டு வந்தோம். 500க்கு இது வர்த்தான்னு பார்த்தீங்கன்னா வர்த்துன்னு சொல்ல முடியாது, வர்த்து இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜானது. இந்த 1 ரவுண்டுன்னு சொன்னாங்க. இது ஃபுல்லாக இந்த குளம் ஃபுல்லாக அடிச்சிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, பாதி தாங்க அடித்தாங்க. அது மட்டும்தான் கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. மற்றபடி அதில் போகிறது எல்லாமே ஒரு நல்ல ஒரு த்ரில்லிங்காக இருக்குது. நம்ம பையா வேறு அப்படி இப்படி 100ல் போகிறாங்க. நம்ம பைக்கில் 100ல் போனது, இவர் தண்ணியிலே 100ல் கூப்பிட்டு போய் நம்மளுக்கு கல் விட்டுருச்சு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. இதே மாதிரி உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா பை பை, சி யூ சூன். தெரியுது.